இருடா கொள்ள சிங்கம்டா. வாய்ப்பையா வேணுமா? வாய்ப்பை நாம தான் கொடுத்தோம். எதுக்கு போயிட்டு தரணும் வந்து குச்சி போறடி வேலையாவல அப்படியே போல உங்களுக்கு நான் தின்னது வருமா தின்று கையை வாங்கிட்டு பாக்குறாடா யார் செய்யறான் பாரு கரெக்டா வந்துட்டா அப்ப அந்த ஒசிக்கு எனக்கு வந்து நம்ம நம்ம நம்மனுக்கு அங்கே ஊருக்கு கச்சிடறான் சின்னதாக சின்னதாக அதெல்லாம் சாப்பிடுறேன் பனானா தான் ருசிக்க போறேன் பனானா ருசிக்கலாமா சொல்லு என்ன சொல்லு படுது அது வாய் வந்து சொல்லு சீக்கிரம் 8 கிலோ பச்சை பழம் யாரு எத்தனை சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு 200 ரூபாய் நல்லா வௌரி கீழே கீழே சாப்பிட போறேன் சாப்பிடலாம் ருசிக்க போறோம் வாங்க பாக்கலாம் நொண்டு கைய பாக்காதா அவங்க வேணும் நான் தான் கில்லு பாரு என்னோட கில்லனியா No, that's too pretty. Let's go. Huh? Beep, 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 beep. Adengapa? Kan kali lepas banget harus dibel dia. Kan ditetakkan lah. Bye. Ya lah. Yang kau jago makan. Ya cuma warna. Enggak benar deh. Lai bayang. Bet teman-teman. Kakak nombor 4 kali dapat cara dah. Kakak nak ada berapa? Kakak nak ada berapa tu ni mah? Kakak nak ada berapa? Ada berapa nak berapa? Hai, anda mana sih berapa berapa? Hai, kita. Lu ngapa? Adi masih gila dia. இந்த தோலை தூர மாட்டோம் நல்லா வேலை பார்த்து சாப்பிட்றீங்களா பாரு நான் பார்த்துக்கிறதுக்கு வச்சுக்கமா
வாழைப்பழம் ம் போ ஓடி கடிக்குமே கட்சி அடிக்கணும் இப்படி வச்சுக்கியா இது வச்சுக்கணும் இப்படி வச்சு யார பண்ணிருக்காங்களா சாமி வந்துட்டு அவன் வந்து இந்த ஓடி போடுவான் உட்காந்து அழுட்டுருவா வேற ரகம் நீனா நான் கேள்விப்பட்டேன் கையா வடையிலேமே நான் வெளியே தெரியாதுண்ணா கையை வடையில கம்மனா வாழ்ந்துக்கிறேன் நீ நான் கேள்விப்பட்டா கையா ஓடுயா நீ கையா வடையா ஏத்தியா வெறி அம்மா கிடையாதே ஏத்தியா உன் மண்டை உடனே போலணும் புளிய மரத்தடியிலே புஷ்பலக்கா மலையே இப்படி வச்சுக்க ரமாடா ஏபா குல்பி ஏபா வாடா சவுக்கவே கத்துது நம்மளை பார்த்து அது வாழைப்பழம் கொடுக்கும் ஒன்று ஒரு வாழைப்பழம் எனக்கு ஒரு வாழைப்பழம் எனக்கு ஒரு வாழைப்பழம் வாழைப்பழம் ஆமா ஓகே இந்த வாழைப்பழம் சின்னதாக இருக்குனால இந்த தாய்மொழி வச்சாகுது கொஞ்சம் டாம் எப்படியா அந்த கோடி அறிவு கட்டுடா அப்படியே தான் பத்தியில் வாழைப்பழம் வாழைப்பழம் பாரு இங்க பேர் வாழைப்பழம் வேலை ஓகே வாழைப்பழம் வேலை முடிஞ்சு போச்சு வாங்கி அது வரும் வாழைப்பழம் சாப்பிட்டா தண்ணீர் நோயினா துண்ண முடியாது தெரியாது ஓடு வாழைப்பழம் என்ன முடியா ஓ 6 மணி வாழைப்பழம் இரும்பு தேவை வாழைப்பழம் பாக்க இந்த காசுக்கு 200 வாடா ஒரு பஞ்சா வந்தாலும் Kuyang. Mail kuyang dra. நான் போட்டிட முடியல நீங்க சாப்பிடுங்க நான் அடுத்த சேலஞ்ச் ஜெயிச்சிருவோம் அந்த வேலை முடியல சொன்னா இல்லையா நீ சாப்பிட்டு விடாது கொள்ளலாம் டேய் இல்ல வீட்ல சாப்பிட்டு வந்துடா ஐயா உட பிரியாணி நல்லா பாக்கணும் என்னால இந்த போட்டில முடியல அதனால நானும் ஒதுங்கிடுறேன் ஆஹா எல்லாம் வேலை சொல்லுங்க இருக்குதோ காட்டிட்டா பறந்துடா நான் யாரு ராஜா நான் ஜெயிச்சிட்டேன் அதாங்க அப்பா இந்த கடையில நீ வாழைப்பழம்
நீ ஜெயிச்சிட்டனா டேய் நான் தாண்டா எல்லாம் விட ஜெயிச்சிட்டு வந்தேன் இதே ஒரு வீட்டில் ஜெயிச்சிட்டனா நல்லா பேசுற நீ டேய் உன் கை நல்ல கை என் கை என்ன கை அவளுக்கு எத்தனை எல்லாம் வாங்க இங்க எத்தனை சாதனை சொல்லல எல்லாம் என்னம்மா அப்பதான் பொண்ணு ஜெயிச்சுவாங்க வாங்க என்ன 1 2 3 4 2 5 6 7 ஏய் திட்டுவியா என்ன கலக்குற பத்தியா போது நான் 11 சாப்பிடுறேன்பா 10 கூடு இன்னொன்று கடை போச்சு 10 பாத்திரியா 5 6 அப்ப 6 தான் சாப்பிட்டுக்கிறான் 16ன்றான் நான் 10 சாப்பிட்டுக்கிறான் 9 இது என்ன இடத்துல இது 11 4 நாளா என்றா 12 அரே அரேன்னுக்குறா போய் புழுவாத நான் தான் ஜெயிச்சோம் நீ ஜெயிச்சியா யார காசு கலந்தா எங்கூட பேசுற கூட வேணா நமக்கு ஒரு 100 தரான் நான் தான் இந்த போட்டுல ஜெயிச்சேன் காசு கொடுறேன் எனக்கு 200 ரூபாவா 200 தான் காசு கொடு 100 தான் என் வயலுக்கு கூட்டு போகல யா காசு வச்சுக்கணும் யார் திரும்ப பேசுறேன் வாழ துணுங்கடா ஓ வாய்ப்பாடு வந்து 200 மூலம் பாருயா 200 கொஞ்சம் வாய்ப்பாடு இருந்தா வாழ சாப்பிடுங்க நீங்க வாய்ப்பா வேணாம் அந்த வாய்ப்பையும் நீ சாப்பிட சாப்பிடு அவனுக்கு தான் பூரா வாய்ப்பை எனக்கு 100 கொடு 200 கொடு 200 ரூபாய் பத்தாது மடங்கு ஒரு 2 ரூபா எனக்கு 100 ரூபாய் கொடுத்து சரி நம்ம அடுத்த சந்திப்போம் ஒரு ஆளு பார்த்து அடுத்த சந்திப்போம் நான் போனோம் பாய் பாய் வாழைப்பழம் எங்க ஊருக்கு வேணும் எங்க ஊருக்கு வரீங்களா உங்களுக்கு வாழைப்பழம் நிறைய தருவோம் வாங்க வந்து ஊருக்கு வந்தானா இந்த போட்டோ பேசினா உங்களுக்கு 500 ரூபாய் வாங்க நம்ம அடுத்த வீட்டுல போகலாம் வேலை கொட்டிக்கிட்டு